Hello, hi everyone. Welcome to our channel Vengayam. ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது நாகர்கோவில் ஸ்பெஷல் இலை அப்பம். இதுக்கு நான் பாசிப்பருப்பு யூஸ் பண்ணி ஸ்டஃப் பண்ணியிருக்கிறேன். அதை நல்லா வாழை இலையில் வச்சு ஃபோல்ட் பண்ணி ஆவியில் வேக வச்சு எடுத்துருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. வாங்க எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு ஒரு கப் பாசிப்பயிறு எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம நல்லா வாஷ் பண்ண போகிறோம். 2 times வாஷ் பண்ணால் போதும். இன்றைக்கி நான் இதை ஸ்ட்ரைட்டாகவே நல்லா வாஷ் பண்ண உடனேயே தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இதை லைட்டாக வெறும் வானலியில் வச்சு நல்லா வறுத்துட்டு கூட நீங்கள் அப்புறமா வாஷ் பண்ணி வேக வச்சுக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரெண்டுமே உங்களுக்கு ஆக்சுவலாக இது ரொம்ப வேக வைக்கக்கூடாது, அதுதான் கான்செப்ட்டு. ஸோ நம்ம குக்கரில் வைக்கலை, ஓப்பனாக தான் வச்சு வேக வைக்க போகிறோம். குக்கரில் வச்சா உங்களுக்கு பாசிப்பருப்பு குழஞ்சிரும். ஸோ நம்ம குக்கரில் வைக்கலை இந்த டைம். ஸோ நம்ம ஓப்பன் வச்சு தான் வேக வைக்க போகிறோம். ஏன்னா பாசிப்பருப்பு ஒரு 3/4 பங்கு வெந்தால் போதும், ரொம்ப வேகக்கூடாது. ஒரு 3/4 பங்கு வெந்தாலே போதுமானது. ஏன்னா அப்போ தான் அந்த அடைக்கு அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். உள்ளே சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த பாசிப்பருப்பு கொஞ்சம் நறுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு மாவு பதம் வந்துடும். பாருங்கள், ஒரு 50% தான் வெந்திருக்கு. ப்ரெஸ் பண்ண உடனே உடையலை. ஸோ கொஞ்சம் நேரம் கூட வேகட்டும். ஒரு 3/4 பங்காவது வேகணும். வெந்தால் தான் நம்ம அதுக்கப்புறம் வெல்லம் ஆட் பண்ண போகிறோம். ஒன்ஸ் வெல்லம் ஆட் பண்ணதும் அது அவ்வளோவா வேகாது. ஸோ அதனால் ஒரு 3/4 பங்கு வேகிற வரைக்கும் வேகட்டும். அப்போ தான் அந்த அடையில் சாப்பிடும்போது நல்லா உள்ளாடி அந்த பாசிப்பருப்பு கொஞ்சம் முழுசாக இருக்கும். ஸோ இப்போ 3/4 பங்கு வெந்துருச்சு. நான் இப்போ ஒரு ஸ்ட்ரைனரில் போட்டு இதை ஸ்ட்ரைன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வெள்ளைப்பாகு எடுத்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு 1 கப்பு வெல்லம் போடுறேன். இனி ஒரு 1/4 கப் கூட ஆட் பண்ண போகிறேன். எக்ஸ்ட்ராவாக ஒரு 1/4 கப் கூட ஆட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு கூட அதே அந்த 1/4 கப் அளவு தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஜஸ்ட்டு இது எடுத்துடலாம், வெள்ளைப்பாகு எடுத்துடலாம். இப்போ நான் 1 கப்பு பாசிப்பயிருக்கு 1/4 கப்பு வெல்லம் எடுத்துருக்கிறேன். வெள்ளத்தை பொடிச்சு போட்டிருக்கிறதுனால சீக்கிரமே உங்களுக்கு கரைஞ்சிரும். ஸோ அவ்வளோதான், வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஒரு 5 minutes போதும். 5 minutesலேயே உங்களுக்கு நல்லா அது ஃபுல்லாக எல்லா கட்டியுமே உங்களுக்கு கரைஞ்சிருச்சு பார்த்தீங்களா. ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்ட்ரைன் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு டபுள் லேயர் ஃபில்ட்ரு வச்சு நல்லா ஸ்ட்ரைன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ தட் உங்களுக்கு ஏதாவது தூசி இருந்தால் கூட எல்லாமே இதில் போயிடும், ஃபில்டரில் போயிடும். நான் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான், ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இனி நெக்ஸ்ட்டு நம்ம இந்த வெள்ளைப்பாகை ஜஸ்ட்டு தேங்காவோடு மிக்ஸ் பண்ணி காய்ச்ச போகிறோம். ஸோ வெள்ளைப்பாகை இதுக்கு பதம்லாம் தேவையில்லை. ஸோ ஜஸ்ட்டு வெள்ளைப்பாகை போட்டுட்டு 1 கப்பு நல்லா துருவின தேங்காய் போட்டுக்கோங்க. ஸோ கொஞ்சம் நேரம் அந்த தேங்காயும் அந்த பாகும் நல்லா மிக்ஸ் ஆகி, தட் மீன்ஸ் நல்லா பிளெண்ட் ஆகி வரணும். ஸோ அவ்வளோ நேரம் நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். அது இப்போ ஒரு 4-5 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதை ஜஸ்ட்டு தட்டி வச்சுக்கோங்க. அது இந்த தேங்காயும் வெல்லமும் சேர்ந்து கொதிக்கிற மிக்சரில் நம்ம போடுறோம். இதுக்கு கூட நெக்ஸ்ட் கொஞ்சமாக சுக்கு பொடி, ஏலக்காயும் சுக்கு பொடியும் தான் நல்ல மணத்துக்கு நம்ம இந்த இதில் ரெசிப்பியில் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதை ரெண்டையுமே நம்ம இதில் போட்டாச்சு. கொஞ்சம் கொதிச்சதும் இப்போ அந்த வெள்ளைப்பாகை எடுத்து அப்படியே அந்த வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அதை வடிகட்டி ஸ்ட்ரைன் பண்ணி வச்சுருந்தோம்ல பாசிப்பருப்பு, அந்த பாசிப்பருப்புக்கு மேலே போட்டுருந்தோம். அவ்வளோதான். இனி கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு அதை நம்ம நல்லா கிண்டி கொடுக்க போகிறோம். ஏன்னா அதில் தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு அந்த அடைக்கு உள்ளாடி வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த தண்ணி ஃபுல்லாக அதில் கொஞ்சமாக தண்ணி இருக்கும். அந்த பாகில் இருக்கிற தண்ணி ப்ளஸ் அந்த இதில் இருக்கிற தண்ணி கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரெயின் ஆகணும். ஸோ அவ்வளோ நேரம் நம்ம இதை கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு கிண்டணும். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் ஒரு டிப் யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்னா ஒரு கொஞ்சம் போல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவல் வச்சுக்கலாம். ஸோ அவல் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த அவல் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக அதை எடுத்துரும். ஸோ நான் இப்போ இதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்க ஒரு நேந்திரம் பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த நேந்திரம் பழத்தையும் ஆட் பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ இலைக்குள்ளாடி வச்சு இது பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே போயிடுச்சு. ஸோ இதுதான் உங்களுக்கு கரெக்டான இது. சப்போஸ் தண்ணி இருந்தால் கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, அவல் போட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அவல் போட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் அது உறிஞ்சிரும். அது டேஸ்ட்டெல்லாம் எதுவுமே இதாகாது, மாறாது.
இப்போ நம்ம இலைக்குள்ளாடி ஃபோல்ட் பண்ண போகிறோம். அதுக்கு மெயினாக வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யை வந்து ஜஸ்ட்டு உருக்கி வச்சுக்கோங்க. ஹீட் ஆக்கணும்னு அவசியம் கிடையாது, சூடாக்க தேவையில்லை. ஜஸ்ட் அந்த நெய் வந்து உருக்குன பதத்தில் இருந்தால் போதும். ஸோ அந்த இலையில வந்து ஜஸ்ட்டு தடவுறதுக்காக தான் இது. இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. அது நான் இதை ஸ்ட்ரைட்டாக ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதையும் நான் 2 பீஸாக கட் பண்ணிப்பேன். உங்களுக்கு ஒரு பெரிய வாழை இலை எடுத்திங்கன்னா 4 பீஸ் இல்லைன்னா 6 பீஸாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அதை ஃபஸ்ட் நல்லா தீயில வச்சு நல்லா வாட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக அதை ஃபோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ இப்படி நான் வாட்டுறேன். இப்போ வந்து உள்ளே வந்து நம்ம அந்த இலையில வந்து ஃபஸ்ட்டு வைக்கிறதுக்காக இப்போ நான் வந்து ஒரு கப்பு மைதா எடுத்துருக்கேன். அந்த மைதாவில் வந்து ஜஸ்ட் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். கலருக்காக தேவைப்பட்டாச்சுன்னா நீங்கள் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கேசரி பொடி ஆட் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் இன்றைக்கி வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கிறேன், ஜஸ்ட்டு கலருக்காக மட்டும்தான். இல்லைனாலும் ப்ளைனாக கூட நீங்கள் ஒயிட்டாக கூட வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறது வந்து எப்படி இருக்கணும்னா, சப்பாத்தி பதம் இருக்கக்கூடாது, தோசை மாவு பதம் இருக்கக்கூடாது, ரெண்டும் இல்லாமல் 2க்கு மிடில் ஒரு பதம் இருக்கணும். இப்போ நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி பத்தலை, இன்னும் தண்ணி ஊற்றிருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் ஊற்றுனா அப்படி ஒழுகி வரணும். இப்போ வந்து ஒரு இலையை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஜஸ்ட்டு வந்து நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு இப்போ அந்த இதை எடுத்து மேலே வந்து ஒரு லேயர் வந்து அப்ளை பண்ணுறோம். அந்த மைதா மாவு வச்சுருந்தோம் இல்லையா, இது நீங்கள் உங்களுக்கு மைதா பிடிக்காது அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும், எந்த டேஸ்ட்டும் உங்களுக்கு மாறாது. நான் இதில் உப்பு எதுவுமே ஆட் பண்ணலை. சிலவங்களுக்கு அந்த வெறும் மைதா சாப்பிட்றது வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகும் அப்படின்னா நீங்கள் லைட்டாக ஒரு அரை உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து நம்ம அந்த ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். நம்ம பாசிப்பருப்பில் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து அழகாக ஃபோல்ட் பண்ணுறோம். நம்ம சாப்பாடு ஃபோல்ட் பண்ணுவோம்ல, அது மாதிரி அழகாக ஃபோல்ட் பண்ணி இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வந்து வேக வச்சிடலாம். அவ்வளோதான். நமக்கு வந்து இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் நல்லா டேஸ்டான இலை அடை இல்லைன்னா இலை அப்பம்னு சொல்லுவாங்க, அது நமக்கு கிடைக்க போகுது. இது மாதிரி மற்ற இலைகளையும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இனி வந்து நம்ம வந்து ஆவியில் வச்சு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். அவ்வளோதான். இதை வந்து கயிறு வச்சு அந்த மாதிரி கட்டணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வாழை இலையை நல்லா தீயில வாட்டி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அது நமக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும், ஓப்பன் ஆகாது. ஸோ அதுக்காக தான் நான் வந்து திருப்பி வைக்கிறேன். மேலே பார்த்து வச்சா மேபி அது ஓப்பன் ஆகும் தான் நான் திருப்பி வச்சுருக்கிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு 10 மினிட்ஸ். ஏன்னா ஆல்ரெடி உள்ளே வச்சுருக்கிற ஸ்டஃப் வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்தது தான். வெளியில் வச்சுருக்க மைதா மாவு கோட்டிங் மட்டும்தான் வேகணும். ஸோ ஒரு 5 to 10 மினிட்ஸ் போதும். அவ்வளோதான். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு வாழை இலையோட கலரே மாறிடுச்சு. நல்ல மணமான டேஸ்டியான ஒரு இலை அடை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி இது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லோரும். உங்களுக்கு இதோட டேஸ்ட் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye from Vengayam.